Hey foodies, welcome to Aaha Enna Suvai. இன்னைக்கு நம்ம ரொம்ப சிம்பிளா சிக்கன் ஃப்ரை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது பார்க்கலாம். இப்போ நம்ம மசாலா ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இதுக்காக நான் ஒரு சின்ன பீஸ் பட்டை ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறமா ஒரு ஏலக்காய், கொஞ்சம் சின்ன பீஸ் நான் ஸ்டார் ஃப்ளவர், அப்புறமா 4 லவங்கம் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக கல்பாசி ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது பெப்பர்கார்ன்ஸ் நம்ம ஒரு 15 to 20 வரைக்கும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 6 ரெட் சில்லி நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா அரோமா வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் நேரமாக ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில் ஃபைன் பவுடர் பண்ணிடலாம். இப்போ நம்ம கடாய் எடுத்துருக்கோம். அதில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கோம். 1 டேபிள் ஸ்பூன் நம்ம கீ ஆட் பண்ணிடலாம். கீ மெல்ட் ஆனதுக்கப்புறமா இப்போ நம்ம 1 டேபிள் ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிடலாம். இது நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா அந்த ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் நம்மளுக்கு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. ஒரு வெங்காயம் நம்ம ஃபைனலி சாப் பண்ணியிருக்கோம். அப்படியே ஒரு கிரீன் சில்லி கூட நம்ம ஃபைனலி சாப் பண்ணி வச்சுருக்கோம். இந்த ரெண்டுமே நம்ம ஆட் பண்ணிடலாம். மஞ்சள் தூள் 1/4 டேபிள் ஸ்பூன் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஆனியன்ஸ் எல்லாமே நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், ஆனியன்ஸ் எல்லாமே நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதில் சிக்கன் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். அதை ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதில் நம்ம வாட்டர் எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். சிக்கனில் நிறைய வாட்டர் வரும் நம்மளுக்கு. இப்போ நம்ம லிட் க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ்க்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிடலாம். மினிட்ஸ்க்கு அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சிக்கன் நம்மளுக்கு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலா ஆட் பண்ணிடலாம். பவுடர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு 1 மினிட்டுக்கு லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணால் போதும். இது ரசம் சாம்பார் கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே கொஞ்சம் கொத்தமல்லி சாப் பண்ணி ஆட் பண்ணிடலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கேன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய ரெசிபீஸ்க்காக நம்ம சேனல் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.